Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama, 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 Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Rama, Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, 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 Hare Hare. இது எடுக்கணுமே பிரணத்தி. யார் படிக்க போறீங்க? பிரணத்தி. சரி. ஹரே கிருஷ்ணா. இது டெய்லி இது எல்லா கிளாஸும் இது ஒரு கொஸ்டின் கேட்டு நாம் நிக்க வேண்டியிருக்கு. ஜோஷ் எல்லாம் போயிடுச்சு. யார் இது வரைக்கும் படிக்கலையோ அவங்க வந்து படிங்கோ. ரிப்பீட்டர்ஸ் பண்ணலாம். ரிப்பீட்டர்ஸ் எப்போனா இப்போ ஒரு ரவுண்ட் ஆனப்பறம் ஒரு ரவுண்ட் 2 ரவுண்ட் போயிட்டே இருக்கும். அப்படி இது வரைக்கும் இதுதானே இது. ஆமா. அதனால யார் இப்ப பேசினாங்க? ஜெயஸ்ரீ பேசுனேன் மாதாஜி. யாரும் படிக்கலன்னா நான் படிக்கிறேங்க மாதாஜி. அப்படி இல்ல எல்லாருக்கும் சான்ஸ் நம்ம தான் கொடுக்கணும். யார் இது வரைக்கும் படிக்கல? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிச்சது இல்ல மாதாஜி. யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பார்க்கலாம். யாரு பேசுறாங்கன்னு தெரியுது. ஆனந்தி மாதாஜி. ஆனந்தி மாதாஜியா? ஆமா ஆமா. இது அட்மின் மாதாஜி, நீங்க சொல்லுங்களேன். நீங்க தான் மார்க் பண்றீங்க இல்லையா அந்த அட்டெண்டன்ஸ்ல? ஆமா மாதாஜி. லாஸ்ட் டைம் வந்து அது எனக்கு ஓபன் ஆகல. ஓபன் ஆகலையா? ஓகே, நான் ஓபன் பண்றேன். நான் தான் பார்க்கணும். நான் பார்த்து வச்சுக்கிறேன் முதல்ல. இல்ல மாதாஜி, நெட்வொர்க் ப்ராப்ளம் சால்வ் ஆகல. I know you have இது அங்க இல்ல என்கிட்ட தான் இருக்கு. only that நான் அதை பார்த்து வச்சினேன்னா எனக்கே யூஸ்ஃபுல்லா இருக்கும். I have it. சொல்றேன். போன வாட்டி இந்த மாதாஜி அருள்மொழி மாதாஜி படிச்சாங்க. அதுக்கு முன்னாடி புவனேஸ்வரி மாதாஜி படிச்சாங்க. தானே படிக்கிறேன் நான், கரெக்ட் தானே? பக்தி சாஸ்திரி. அதுக்கு முன்னாடி யாரு படிச்சாங்க? தனலட்சுமி மாதாஜி. அதுக்கு முன்னாடி நான் படிச்சேன். அதுக்கு முன்னாடி கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிச்சேன். அப்புறம் ஃபர்ஸ்ட் ஓரியன்டேஷன் போது நான் படிச்சேன். ஸோ இப்ப யாரோட பேர்ல அடுத்த நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்ல கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிச்சாச்சு, இந்திராணி மாதாஜி படிச்சாச்சு, புவனேஸ்வரி மாதாஜி படிச்சாச்சு, அருள்மொழி மாதாஜி. இதை தவிர யார் வேணா படிக்கலாம். நம்ம இந்த பக்தி சாஸ்திரியில யாரு படிக்கலையோ அவங்க படிக்கலாம். இப்ப ஐ திங்க் ஜெயஸ்ரீ மாதாஜி படிக்கிறேன்னு சொன்னாங்கல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார் திரும்பி நான்ங்கிறது? ஆனந்தி மாதாஜி பேசுறீங்களா? ஆனந்தி மாதாஜியை பேசுன்னு இருக்கு. ஆமா மாதாஜி, நான் தான் பேசுறேன். நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணல, சத்தமும் வருது. அந்த இப்படி அந்த என்னது வாய்ஸ், அந்த லைட் இப்படி போறது. சரி, இப்ப நீங்க தான் பேசுறேன்னு படிங்களே. நாளைக்கு இப்போ ஜெயஸ்ரீ மாதாஜி நாளைக்கு படிப்பாங்க. நோ ப்ராப்ளம், படிங்க. பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் புராந்தஸ்ய ஞானாந்தன சலாகயா சசுர்விண்மிலீதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி பதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் சச்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பர்ஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலித விசாகான் விதாம் சச்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து, கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோவேசு கோபியா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. சப்த காந்தன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே. பாஞ்சா கல்பத்ருப்ஸே சக்ருப சிந்துபே ஏவச்ச பதினானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. நமோ பிரம்மண்யே தேவாய கோ பிராமண ஹிதாயச்ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமோ மகாவதாந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரத்விசே நமக. குருவே கௌதமராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. மோகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரீம் யத் ரூப தமகம் வந்தே பரமானந்த மாதவம் ஸ்ரீ குரும் தீனதாரணம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம் கிருஷ்ணாய வாசுதேவாய தேவிகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நமக பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே நம. ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி தினாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேச சதாரிணே
नारायणं नमस्कृत्य नरं सैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् शरण्वदां सह कृष्णः पुण्यश्रवणकीर्तनः प्रद्यन्तः स्तोहि अभद्राणि विदुनोति सुहृत् सदां नस्तप्राप्तेय अभद्रेषु नित्यं भागवत सेवया தெரியும் नित्यं भागवत सेवया या सेवया भगवती उत्तम श्लोक भक्तिर् भवति नैष्टिः पञ्चतत्त्वात्मकं कृष्णं रूपस्वरूपकम् पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिं जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी ஹரே கிருஷ்ணா. எஸ், நீங்களே ஒரு நாள் முன்னாடியே வந்து இது வச்சுடணும், நாளைக்கு நான் படிக்கிறேன் அப்படின்னு. அப்ப இந்த ஒரு கொஸ்டின் வேண்டாம் இல்லையா, யார் படிக்கிறா அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நம்ம வந்து பாடத்துக்கு போயிடலாம் இல்லையா. செகண்ட் சாப்டருக்கு வந்துட்டோம். செகண்ட் சாப்டர் தான் இம்பார்ட்டன்ட் சாப்டர், நிறைய ஸ்லோகம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. எஸ், 18. 17 என்ன ஸ்லோகம் பார்த்தோம், பெரிய இதாங்க இல்லையா, அவினாசி. அவினாசி இதை நான் இங்கிலீஷ்ல பார்த்தேன்னா இது இன்டிஸ்ட்ரக்டபிளோ அப்படின்னு தான் போட்டிருந்தேன். இங்கதான் நம்ம தமிழ்ல தான் வந்து தப்பு போட்டிருக்காங்க. ஏன்னா இது இப்படி தப்பா வந்திருக்கு, ஒருவேளை இங்கிலீஷ்ல அந்த மாதிரி போட்டிருக்காங்களா பார்த்தா இங்கிலீஷ்ல கரெக்டா போட்டிருக்காங்க. சோ அவினாசி து சத் வித்தி ஏன சர்வமிதம் ததம் விநாசம் அவ்யயஸ்யாஸ்ய ந கஷ்சித் கர்த்தும் அர்ஹதி. எல்லாம் பார்த்தோம். என்ன பார்த்தோம், உடல் முழுவதும் பரவி இருப்பதை அழிவற்றதென்று நீ அறிய வேண்டும். உடல் முழுவதும் பரவி இருப்பதை அழிவற்றது. என்னது பரவி இருக்கு, உடல் முழுவதும் ஆத்மா தான் பரவி இருக்கு. கான்சியஸ்னஸ், ஆத்மா. அந்த ஆத்மா இருக்கிறதுனால்தான் வந்து நம்ம எல்லாம் ஏங்கின்னு இருக்கோம். சோ அது வந்து என்னைக்குமே அழியாது. அது வந்து உடலை விட்டு போகுமே தவிர உடல் அழியும். ஆனா அந்த ஆத்மா வெளியில போயிடுச்சுன்னா உடல் அழியும். ஆனா அந்த ஆத்மாக்கு அழிவு கிடையாது. அது வந்து நீ அறிய வேண்டும். அந்த அழிவற்ற ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவரும் இல்லை. இட் கேன் நாட் பி டிஸ்ட்ரக்டட். இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம். நிறைய பெரிய பரப்பட்டோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா, இது அந்தவந்த இமே தேகா நித்யஸ்யோக்தா ஷரீரிணः அநாசினோ அப்ரமேயஸ்ய தஸ்மாத்யுத்யஸ்வ பாரத. என்ன கொடுத்திருக்கு, அந்தவந்த, தட் இஸ் அழியக்கூடிய, இமே இவையெல்லாம், தேகோ ஐ மீன் தேகா ஜட உடல்கள், நித்யஸ்ய நித்தியமான நிலையுடையவை, உக்தாகா என்று கூறப்பட்ட, ஷரீரணக உடலில் வாழ்பவர்கள், அநாசினக ஒருபோதும் அழிவற்ற, அப்பிரமேயஸ்ய அளவிட முடியாத, தஸ்மாத் எனவே, யுத்யஸ்வ போரிட. எவ்வளவுலாம் சொல்லி வந்து கோக்ஸ் பண்றாருனால, அதனால நீ ஒன்னும் கவலைப்படாதே. நீ அழிக்கிறதெல்லாம் வந்து உடல் தான் ஒழிமை தவிர ஆத்மாக்கு அழிவதில்லை. அதனால நீ யாரையும் வந்து கொலை பண்ணிட்டேன்னா நீ நாட் ஹவ் டு ஃபீல் அப்படிங்கிறார். யுத்யஸ்வ போரிடு பரதக்குள்ள தோன்றலே. மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய நான் தான் படிச்சுட்டே போறேன், பரவாயில்ல. இந்த ஒரு இது மாத்திரம் படிச்சோடுறேன். மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபு பாதருக்கு ஜெய். அழிவற்ற அளக்க முடியாத நித்தியமான உயிர் வாழ்கின் இந்த ஜட உடல் அழிய போவது உறுதி. எனவே பரதகுல தோன்றலே போரிடுவாயாக. இப்படியாக பகவான் வந்து ஒரு பாயிண்டா சொல்லி அவர் என்ன பண்றாரு, அர்ஜுனனை வந்து இஸ் ஜஸ்ட் மோட்டிவேட்டிங். உன்னோட டியூட்டி என்ன உண்டோ அது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நிறைய இது ஞானத்தை வந்து வழங்குறார். எஸ், யாரெல்லாம் படிங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஜெயஸ்ரீ மாதாஜி, நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, படிங்க. ஒரு ஸ்லோகம் படிக்கணும்னா படிங்கன்னா, ஸ்லோகம் படிக்கணுமா உங்களுக்கு? நீங்க சொன்னா படிக்கிறேன் மாதாஜி. படிங்களேன், நோ ப்ராப்ளம். பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த வந்த இமே தேகா நித்யஸ்யோ. ஒரு நிமிஷம், நம்ம இதுல தமிழ்ல இருந்து ஒண்ணுதானே. சாரி மாதாஜி, அந்த சாரிக்கு இல்ல மாதாஜி, நான் உங்களுக்கு சொல்றேன். அதனால கொஞ்சம் படிச்சுனா ஈஸியா இருக்கும். இல்ல இங்கிலீஷ்ல இல்லையோ, இங்கிலீஷ்ல இல்ல, இல்லாட்டா அதையோ தெரிஞ்சிருக்கும். டீன்னு வரும் இல்லையா, இது தானாக்கா டி வரும். அந்த வந்த இமே தேகா நித்யஸ்யோக்தா ஷரீரிணஹ அநாசினோ
அப்ரமேயஸ்ய தஸ்மாத்யுத்யஸ்வ பாரதஹ. எழுந்திருக்கு விட. இப்ப அந்த அது படிக்கிறடா, மொழிபெயர்ப்பு படிங்க படிங்க படிங்க. அந்த வந்த அழியக்கூடிய இமே இவையெல்லாம் தேகா ஜட உடல்கள் நித்தியஸ்ய நித்தியமான நிலையுடையவை உக்தா என்று கூறப்பட்ட ஷரீரினக உடலில் வாழ்பவர்கள் அநாஷினக ஒருபோதும் அழிவற்ற அப்ரமேயஸ்ய அளவிட முடியாத தஸ்மாத் எனவே யுத்யஸ்வ போரிடு பாரத பரதகுலத் தோன்றலே. மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். அழிவற்ற அளக்க முடியாத நித்தியமான உயிர் வாளியின் இந்த ஜட உடல் அழிய போவது உறுதி. எனவே பரதகுலத் தோன்றலே போரிடுவாயாக. பொருளுரை. ஜட உடலின் இயற்கை அழியக்கூடியதாகும். இஃது உடனேயே அழியலாம் அல்லது 100 வருடங்களுக்கு பின் அழியலாம். காலம் மட்டுமே மாறுபடலாம். காலவரை இன்றி அதனை பாதுகாப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் ஆத்மாவோ எதிரியால் பார்க்க கூட இயலாதபடி மிகவும் சிறியது. அது கொல்லப்படுவது என்ற பேச்சுக்கே இடமில்லை. முந்தைய பதத்தில் குறிப்பிட்டபடி அதன் அளவை எவ்வாறு கணக்கிடுவது என்று கூட எவருக்கும் எக்கருத்தும் இல்லை. அந்த அளவிற்கு ஆத்மா மிகவும் சிறியதாக உள்ளது. ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் சொல்லிடுறேங்க மாதாஜி. சொல்லுங்க. ஜட உடல் அழிய போறது உறுதிதான். அது இப்போ உடனே அழியலாம், இல்ல 100 வருஷங்களுக்கு பிறகு கூட அழியலாம். காலம்தான் மாறுபடுமே தவிர அதை எக்ஸ்பைரி கால வரையே இல்லாம அதை பாதுகாக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால எதிரியால கூட அந்த ஆத்மாவை பார்க்க முடியாது. அவ்வளவு சின்னதுப்பா. இது கொல்லப்படுவது என்ற பேச்சுக்கே இடம் இல்லை. அதனாலதான் அது எரிக்க முடியாது, உலர்த்த முடியாது. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதனால ஆத்மாவை எண்ணமே பண்ண முடியாது நம்மளால. முந்தைய பதத்தில் குறிப்பிட்டபடி அதன் அளவையும் கணக்கிடுவது யாருக்கும் எந்த கருத்துமே இல்லை. அந்த அளவுக்கு ஆத்மா ரொம்ப ரொம்ப சின்னது அப்படின்னு சொல்றாங்க. எனவே இரு வகையில் பார்த்தாலும் கவலைக்கு இடமில்லை. ஏனெனில் உயிர் வாளியை கொல்ல முடியாது. ஜட உடலை நாம் விரும்பும் காலம் வரை காப்பாற்ற நிரந்தரமாக பாதுகாக்க இயலாது. பூரண ஆத்மாவின் நுண்ணிய துகளான ஜீவாத்மா தனது செயல்களுக்கேற்ப ஜட உடலை பெறுகிறான். எனவே அவன் அறநெறிகளை பின்பற்றுவது அவசியம். பரம ஒளியின் அம்சம் என்பதால் உயிர்வாளியும் ஒளியே என்று வேதாந்த சூத்திரத்தில் குணப்படுத்தப்பட்டுள்ளது. கதிரவனின் ஒளி அண்டம் முழுவதையும் பாதுகாப்பதைப் போல ஆத்மாவின் ஒளி இந்த ஜட உடலை பாதுகாக்கிறது. ஜீவாத்மா இந்த ஜட உடலை விட்டு அகன்ற உடனேயே உடல் சீரழிய தொடங்குகின்றது. எனவே உடலை பாதுகாப்பது ஜீவாத்மாவே. வெறும் உடல் முக்கியத்துவம் அற்றது. ஜட பொருளான உடலை அடிப்படையாக கொண்டு தர்மத்தை தியாகம் செய்ய வேண்டாம் என்றும் போரிடும்படியும் அர்ஜுனன் அறிவுறுத்தப்படுகிறான். எனவே இருவகையில் பார்த்தாலும் கவலைக்கு இடம் இல்லை. ஏன்னா உயிர்வாளியை கொல்ல முடியாது. ஜட உடலை நம்ம நிரந்தரமாக பாதுகாக்கவும் முடியாது. அதனால அந்த இருவகையிலையும் நம்ம கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. பூரண ஆத்மாவுடைய நுண்ணிய துகளான ஜீவாத்மா செயலுக்கேற்ப இப்ப நம்ம என்ன கர்ம காரியங்கள் செயல்கள் செய்யறோமோ அதை பொறுத்துதான் இந்த ஜட உடலை போன பிறவியில முந்தைய பல கோடி வருடங்கள்ல நம்ம என்ன செயல் செய்யறோமோ அதை பொறுத்துதான் இந்த ஜட உடல் நம்மளுக்கு கிடைக்குது. எனவே அவன் அறநெறியை தர்மத்தின் பாதையில தான் நிக்கணும் அப்படின்னு தர்மத்தின் தந்தை போதிக்கிறாங்க. அதை பின்பற்றுவது அவசியம். அதே மாதிரி ஒரு உயிர் நாளைக்கே போலாம், இந்த க்ஷணமே கூட நம்ம உடம்ப விட்டு பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம எதிர்காலத்துல பக்தி பண்றேங்கிறத ஒத்தி வைக்க கூடாது அப்படின்னு ஒரு பாயிண்ட் மேல சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்து பரம ஒளியின் அம்சம் என்பதால் நம்ம பரம ஒளியின் அம்சம் என்பதால் உயிர்வாளியும் ஒளியே. பகவான் கிட்ட இருந்து வந்த சிறிய துகள் தான் நாம. அதனால நம்மளுக்கும் அந்த ஒளி ஜீவாத்மா மூலமா பகவான் கொடுத்திருக்காங்க. இந்த ஜீவாத்மா தான் இந்த உடல்ல ஒளிய இந்த ஜட உடலை பாதுகாக்கிறது. இந்த ஒளி ஆத்மாவின் ஒளி தான் இந்த ஜட உடலையே பாதுகாக்குது.
அப்படின்னு சொல்றாங்க. கதிரவன் எக்ஸாம்பிள், கதிரவனின் ஒளி எப்படி அண்டம் முழுவதையும் பாதுகாக்குதோ அது மாதிரி பகவான்கிட்ட இருந்து வந்த சின்ன துளியான இந்த ஆத்மாவோட ஒளி நம்மளுடைய பூத உடலையும் பாதுகாக்கிறது. ஜீவாத்மா இந்த ஜட உடலை விட்டு அகன்ற உடனேயே, ஜீவாத்மா பிரிஞ்ச உடனே நம்மளுடைய இந்த உடல் சீரழிய தொடங்குகிறது. எனவே உடலை பாதுகாப்பது ஜீவாத்மாவே. வெறும் உடல் முக்கியத்துவம் அற்றது, முக்கியத்துவமே கிடையாது. ஜட பொருளான உடலை அடிப்படையாக கொண்டு தர்மத்தை, நீ ஜட உடல் நம்ம அழிக்க போறோம், கௌரவர்களை அவங்களுடைய ஜட உடல் அழிக்கிறதுக்கு பயந்துகிட்டு இருக்க வேணாம். அதனால தர்மத்தை அதுக்காக பயந்து நீ கோழையாகி தர்மத்தை தியாகம் செய்யாத அர்ஜுனா, போரிடு அப்படின்னு பகவான் சொல்றாங்க மாதாஜி. ஹரிபோல், வெரி நைஸ். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. எஸ், அடுத்த லல்லிகண்ணு மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படி. படிக்கிறேன். பதம் 19. ய ஏனம் வேதி ஹந்தாரம் யஷ்சைனம் மன்யதே ஹதம் உபௌ தௌ ந விஜானிதோ நாயம் ஹந்தி ந ஹன்யதே. எவன் ஒருவன் ஏனம் இந்த ஆத்மாவை, வேதி அறிபவர், ஹந்தாரம் கொல்பவன், எவன் ஒருவன், ச மேலும், ஏனம் இந்த, மன்யத்தை எண்ணுகிறான், ஹதம் கொல்லப்படுகின்றது, உபாவ் இருவருமே, தௌ அந்த, ந இல்லை, விஜானித அறிவு, ந என்றும் இல்லை, அயம் இந்த ஆத்மா, ஹந்தி கொலை செய்வதோ, ந இல்லை, ஹன்யதே கொல்லப்படுவதோ. மொழிபெயர்ப்பு பொருளரை வழங்கிய தெய்வ திரு ஏசி பக்திவேந்தா ஸ்ரீல பிரபுபாதற்கு ஜெய். ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன் ஆவான். ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. பொருளுரை: உயிர்வாழியின் உடலை கொடிய ஆயுதங்களை கொண்டு தாக்கும் போது உடலிலும் இருக்கும் ஜீவாத்மா கொல்லப்படுவதில்லை என்பதை அறிய வேண்டும். எவ்வித ஜட ஆயுதத்தாலும் கொல்ல முடியாதபடி ஆன்மீக ஆத்மா மிகவும் சிறியது. இது பின்வரும் பதங்களில் தெளிவுபெறும். ஆத்மாவின் உண்மை நிலை ஆன்மீகமயமானது என்பதால் அது கொல்லப்படக்கூடியதன்று. கொல்லப்படுவது அல்லது கொல்லப்படுவதாக நினைக்கப்படுவது உடல் மட்டுமே. இருப்பினும் இக்கருத்து உடலை கொல்வதை எவ்விதத்திலும் அங்கீகரிக்கவில்லை. மஹிம்சியாத் சர்வ பூதானி, எவருக்கும் ஒருபோதும் தீங்கு செய்யாதே என்பது வேத வாக்கியம். ஆத்மா அழிவதில்லை என்ற கருத்து மிருகவதையை ஊக்குவிப்பதும் அல்ல. அதிகாரமின்றி கொலை செய்வது வெறுக்கத்தக்கதும் நாட்டின் சட்டத்தாலும் கடவுளின் சட்டத்தாலும் தண்டனைக்கு உரியதும் ஆகும். அர்ஜுனனோ தர்மத்தின் அடிப்படையில் போரில் ஈடுபட்டுள்ளான், மனம் போன போக்கில் அல்ல. மாதாஜி, இந்த ஆத்மாவோட பண்புகள் படி அதை கொல்லப்படுறதோ அடிக்கிறதுன்றது ஒரு இயலாத காரியம். ஸோ அதோட ஆல்ரெடி நம்ம அந்த பண்புகளை பத்தி படிச்சதுனால அதை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம் மாதாஜி. நம்ம இன்னுமே பின்வரும் பதங்களையும் ஆத்மாவோட உண்மை நிலையம் பத்தி நம்ம படிக்கலாம் அப்படின்னு. ஸோ அது ஆன்மீகமானதுனால அதை யாராலும் அழிக்க முடியாது. இருப்பினும் இந்த கருத்துன்றது உடலை கொள்வதை எவ்விதத்திலுமே அங்கீகரிக்கவில்லை. ஸோ யாருக்கும் தீங்கு செய்யாத அப்படின்னு வேத வாக்கியம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆத்மா அழிவதில்லை என அந்த கருத்து மிருகவதையை ஊக்குவிப்பதும் அல்ல. சோ அதே மாதிரி நம்ம கடவுளோட சத்தத்தாலோ அதிகாரத்தினாலும் நம்ம அந்த கொலை செய்யறதுன்றது ஒரு வெறுக்கத்தக்கது பிளஸ் ஒரு தண்டனைக்கு உரியது. அர்ஜுனனோட மனநிலை அந்த தர்மத்தினோட அடிப்படையில போர்ல இருக்கறதுனால அந்த மனம் போன போக்குல இல்ல அப்படின்னு இந்த பதத்துல சொல்லுவாங்க. தர்மத்தின் அடிப்படையில் பண்ணலாம், அதுவும் பகவான் சொல்றாங்க. அப்ப தர்மத்தை நிலைநாட்டணும், அதுக்கு வேண்டி நம்ம போராடணும்னா போராடதான். ஆனா தன்னோட தற்காப்புக்கு சொந்த இதுக்கு வேண்டி நம்ம பண்றோம், அந்த மாதிரி ஒரு கொலை கிடையாது இது. சோ இந்த மனம் போல போக்கில் நம்ம பண்றது கிடையாது. அப்போ அடிப்படை ரொம்ப இது நுணுக்கமான இது அர்த்தம் இல்லையா, நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப ஒரு மிலிட்ரி மேன் நம்ம பார்டர்ல நின்று கொலை பண்றான்னு எனிமீஸ் அவன் பண்றான், நிறைய கொலையை பண்ணுவான். அதே அவன் வீட்டுல வெக்கேஷன்ல நெய்பர்கிட்ட சண்டை போட்டு அவன் கொலை பண்ண முடியுமா?
then he will be jailed. அப்போ அது மனம் போன போக்கில் என்னுடைய சொந்த விருப்பப்படி அது பண்றது வந்து நியாயப்படுத்த முடியாது. அதான் ஆத்மா தான் கொல்லப்படுறது இல்லையே, இதுதானே அழிய போறது, உடல் தானே அழியறது. சோ ஐ எம் நாட் கில்லிங் அ மேன். நான் வந்து அவன் அந்த ஆத்மாவை தான் நான் கொலை பண்ணலையே, அந்த உடலை தானே, அந்த மாதிரி வாக்குவாதம்லாம் பண்ணக்கூடாது. சோ வந்து சட்ட ரீதியாக நம்ம வந்து பின்பற்றணும். ஆனா தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு என்ன உண்டோ அது வந்து அடிப்படையில அதுதான் வந்து ஃபாலோ பண்றோம். எஸ், கரெக்ட். எஸ், அடுத்தது ரஞ்சினி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படி. ஸ்லோகம் 20. நா ஜாயதே ம்ரியதே வா கதாச்சின் நாயம் பூத்வா பவிதவா ந பூயः அஜே நித்ய பவிதா வா ந பூயः அஜோ நித்ய சாஸ்வதேயம் புராணோ அயம் சாஸ்வதே இல்ல, அஜோ நித்ய சாஸ்வதோ புராணோ ந ஹன்யதே அன்யமானே ஷரீரே. ந ஒன்றுமில்லை, ஜாயத்தே பிறப்பு, மிரியத்தே இறப்பு, வா அல்லது கதாச்சித் எக்காலத்திலும், இறந்த நிகழ் எதிர், நா என்றுமில்லை, அயம் இந்த, பூத்வா தோன்றியது, பவிதா தோன்றும், வா அல்லது, நா கிடையாது, பூயக மீண்டும் தோன்றுவது, அஜக பின்பற்றுவன், நித்யக நீங்க தப்பா படிக்கிறார் மாதாஜி. உங்க புக்ல இவ்வளவு தப்பு இருக்காதே. பின்பற்றுபவன் கிடையாது, அஜகங்கிறது பின்பற்றுபவன் கிடையாது, பிறப்பற்றவன் தானே. நீங்க எதை பார்த்து படிக்கிறீங்க? புக்க பார்த்து படிக்கிறீங்களா? ஆமா, தப்பா நான் சொல்லிட்டேன். அதான் பாக்குறேன். தப்பு மாதாஜி, நான் சொல்லும் தப்பா எடுத்து. ஏன்னா தோன்றியது பவிதா பூத்வா அதெல்லாம் வந்து வேற வேற வேர்ட்ஸ் வந்தது, கரெக்டா தான் இருந்தது. ஆனா வந்து பிறப்பற்றவன், நித்யக நித்தியமானவன், சாஸ்வதக என்றும் நிலைத்திருப்பவன், அயம் இந்த, புராணக மிக பழமையானவன், ந இல்லை, அந்நியத்தே கொல்லப்படுவது, அந்நியமானே கொல்லப்படும் போது, சரீரே உடல், ஆத்மா அதாவது மொழிப்புரையும் பொருளரையும் கொடுத்த ஸ்ரீல பிரபுபாதகருக்கு ஜே. ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றினாலும் அல்ல, தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியனும் அல்ல. அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிகவும் பழமையானவன். உடல் கொல்லப்படும் பொழுது அவன் கொல்லப்படுவது இல்லை. பொருளறி, பரமாத்மாவின் சிறிய அணு போன்ற நுண்ணிய பகுதியும் குணத்தால் அவரை போன்றதே. உடல் மாற்றமடைகின்றது, ஜீவாத்மாவோ மாற்றமடைவது இல்லை. சில சமயங்களில் ஆத்மா நிலையானது கூடஸ்தக என்று சொல்லப்படுகிறது. உடல் 6 விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டது. தாயின் உடலிலுள்ள கருப்பையிலிருந்து அது பிறவி எடுத்து சில காலம் தங்கி வளர்ந்து சில பலன்களை உற்பத்தி செய்து படிப்படியாக தேய்ந்து கடைசியில் உணர்வற்று மறைந்து போகின்றது. இருப்பினும் ஆத்மா இத்தகைய மாற்றங்களுக்கு உட்படுவது இல்லை. ஆத்மா பிறப்பது கிடையாது. இருப்பினும் அவன் உடல் ஏற்பதால் அவ்வுடல் பிறக்கின்றது. ஆத்மா அங்கே பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. பிறப்புள்ள எதற்கும் மரணமும் உண்டு. ஆத்மா பிறப்பற்றவன் என்பதால் அவனுக்கு இறந்த நிகழ் எதிர்காலங்களும் கிடையாது. அவன் நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். அதாவது அவன் தோன்றியதாக நாம் சரித்திரத்தில் எங்கும் காண முடியாது. ஆனால் உடல் சார்ந்த எண்ணத்தில் மொழியுள்ள மக்கள் ஆத்மாவின் பிறப்பையும் வரலாற்றையும் வினவுகின்றனர். உடல் முதுமை அடைவதைப் போல ஆத்மா ஒருபொழுதும் முதுமை அடைவது இல்லை. எனவே தான் முதியோன் என்று அழைக்கப்படுபவனும் கூட தனது குழந்தை பருவம் அல்லது இளமையில் இருந்த அதே உணர்வை உணர்கின்றான். உடலின் மாற்றங்கள் ஆத்மாவை பாதிப்பது இல்லை. ஒரு மரத்தை போன்றோ மற்ற எந்த ஜடங் பொருட்களோ போன்றோ ஆத்மா சீரழிவது இல்லை. ஆத்மாவினால் உற்பத்தி செய்யப்படும் பொருள்களும் கிடையாது. உடலில் உற்பத்தி பொருளான குழந்தைகள் வெவ்வேறு ஆத்மாக்களே. உடலை ஏற்றுக்கொண்டுள்ளதால் ஒரு குறிப்பிட்ட மனிதன் குழந்தைகளாக தோன்றுகின்றனர். ஆத்மா இருப்பதால் தான் உடல் வளர்கின்றது. ஆனால் ஆத்மாவிற்கு சந்ததியோ மாற்றமோ இல்லவே இல்லை. எனவே ஆத்மா உடலின் 6 வித மாற்றங்களிலிருந்து விடுபட்டதாகும். இது வரைக்கும் உள்ளது சொல்றேன், கொஞ்சம் ஷார்ட்டா சொல்றேன். சொல்றேன்.
பரமாத்மா சிறிய அணு போன்ற நுண்ணிய பகுதி குணத்தால் அவரை போன்றதே சொல்றாங்க. உடல் மாறுகின்றது, ஜீவாத்மா மாறுவதில்லை. ஆத்மா வந்து நிலையானது என்று சொல்லப்படுகிறது. இதுல 6 விதமான மாற்றங்கள் உட்பட்டதாக ஒரு தாயின் உடலில் வந்து அது கருப்பையிலிருந்து பிறவி எப்படி எடுக்குது, அது தாங்கி அது வந்து கடைசியில வந்து உணர்வற்று மறைகின்றது. அதே போலதான் ஆத்மாவும். ஆனா வந்து ஆத்மா வந்து நிலைச்சுதான் இருக்குது. ஆத்மா எங்கும் அதாவது உடல் வந்து பிறக்கிறது, ஆத்மா அங்கே பிறப்பது இல்லை, இறப்பதும் இல்லை. பிறப்பு அதாவது பிறப்புள்ள எதற்கும் மரணம் உண்டு, ஆத்மாவிற்கு மரணமே கிடையாது அப்படி இறந்த காலத்துல, நிகழ்காலத்துல, எதிர்காலத்துல எப்பவுமே வந்து அது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. உடலை சார்ந்த எண்ணத்தில் மூழ்கியுள்ள மக்கள் வந்து ஆத்மா பிறப்பையும் வரலாற்றும் வினவுகிறார். ஆனா அது உடல் வந்து இது இல்லை. ஏன்னா உடல் முதுமை அடைவது போல ஆத்மா ஒருபொழுதும் வந்து முதுமையே அடையாது, அது அப்படியேதான் இருக்கும் அப்படின்றது வந்து நம்ம முதியோர்கள் பார்த்தாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். தனது குழந்தை பருவம் அல்லது இளமை பருவத்தில் அதே உணர்வு போல இருக்குதுல்ல, அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றாங்க. எந்த ஜடப்பொருளை போன்றும் ஆத்மா வந்து சீரழிவது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆத்மாவினால் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. மனிதனின் குழந்தை போல வந்து தோன்றான். ஏன்னா ஆத்மா வந்து இருப்பதால் தான் அது உடல் வந்து வளர்கிறதாம். அதனால்தான் ஆத்மாவிற்கு சந்ததியும் மாற்றமும் இல்லை என்று சொல்றாங்க. எனவே ஆத்மா உடலில் 6 விதமான மாற்றங்களிலிருந்து விடுபட்டதாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே மாதாஜி, தப்ப எதனா சொல்றேன்? உபனிஷத்திலும் கட உபனிஷத்திலும் 1.2.18 இதே போன்றே ஒரு செய்யுளை காண்கின்றோம். நா ஜாயத்தே மிரியத்தே வா விபஷ்டிதின் நாயம் குஷஸ்தின் ந பபுவ கஷ்டித் அஜோ நித்ய சாஸ்வதோ யம் புராணோ ந ஹன்யத்தே அந்நியமானே ஷரீரே. இதன் பொருள்களும் விளக்கமும் கீதையில் உள்ளதை போன்றதே. அறிவு நிரம்பியவன் என்னும் பொருள்படக்கூடிய விபஷித் என்னும் ஒரு சொல் மட்டுமே இங்கு விசேஷமாக சேர்க்கப்பட்டுள்ளது. ஆத்மா எப்பொழுதும் அறிவும் உணர்வும் நிரம்பியவன். எனவே உணர்வே ஆத்மாவின் அறிகுறியாகும். இதயத்தினுள் அமைந்துள்ள ஆத்மாவை ஒருவனால் காண முடியாவிட்டாலும் உணர்வு இருப்பதன் மூலமாக ஆத்மா இருப்பதை எளிமையாக புரிந்து கொள்ளலாம். சில சமயம் மேக கூட்டத்திலோ வேறு ஏதேனும் காரணத்தினாலோ வானத்தில் இருந்து சூரியன் நம்மால் காண முடிவதில்லை. இருப்பினும் அதன் ஒளி எப்பொழுதும் இருப்பதால் அது பகல் நேரம் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். விடியற்காலையில் வானில் சற்று ஒளி தோன்றியவுடன் சூரியன் வானில் இருப்பதை நாம் உணர்கின்றோம். அதே போல எல்லா உடல்களிலும் மனிதனோ மிருகமோ ஏதாவது ஒரு வகையில் உணர்வு காணப்படுவதனால் ஆத்மாவின் இருப்பை புரிந்து கொள்ள முடிகிறது. இருப்பினும் ஆத்மாவின் இந்த உணர்வு பரமனின் உணர்விலிருந்து வேறுபட்டது. ஏனெனில் பரமனின் உன்னத உணர்வு இறந்த நிகழ் மற்றும் எதிர்காலத்தை பற்றி பூரண அறிவுடையதாகும். தனி ஜீவாத்மாக்களின் உணர்வு மறதியுடையது. அவன் தனது உண்மையான இயற்கையை மறந்திருக்கும் போது கிருஷ்ணனின் உயர்ந்த உபதேசங்களிலிருந்து தெளிவும் அறிவும் பெறுகின்றான். ஆனால் கிருஷ்ணன் அத்தகைய மறதியுள்ள ஆத்மா அல்ல. அவர் மறதியுடையவராக இருந்தால் கீதையில் உள்ள அவரது அறிவுரைகள் பயனற்றதாகும். சொல்ல மாதாஜி. கீதையில் உள்ளது அறிவு நிறைந்தவன். அதாவது அந்த ஜாயத்தை இது கொடுத்தது வந்து செய்யுள் வந்து கொடுத்திருக்கிறாங்களா, மற்ற ஜாயத்தை மிரியத்தை வாட்ச், இதில் பொருள் விளக்கம் கீதையில் உள்ளது போலவேதான் இருக்குது. அறிவு நிரம்பியவன் எப்பொழுதும் பொருள்படி கூடிய விஷபச்சித் என்னும் சொல் மட்டுமே இங்க ஒரு விசேஷமான ஒரு இருக்குது. ஆத்மா எப்பொழுதும் வந்து அறிவும் உணர்வும் நிரம்பியதுதான். அது உணர்வு ஆத்மாவின் அறிகுறியாகும். இதில் நம்ம உள்ள இருக்குது. ஆனா வந்து நம்மளுக்கு அந்த உணர்வு வந்து தெரியாது ஆத்மா இருக்குதுன்னு. இது சில சமயம் வந்து அது எப்படி இருக்குதுன்னா, மேக கூட்டங்கள் இருக்குது இல்லையா, அது வந்து வேறு ஏதே காரணங்களால் வானில் இருந்து சூரியன் நம்மால் காண முடியும். ஆனா அது அதனுடைய ஒளியை வச்சு அது இருக்குது. ஆனா நம்ம அதை ஒளியை வச்சு நம்ம வந்து புரிஞ்சுட்டோம். பகல் நேரம் இப்படி இருக்குது, அப்புறம் விடியற்காலையில் வானிலை வந்து இப்படி இருக்குது அப்படின்ற இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே போலதான் வந்து எல்லா உடலிலும் மனிதனோ மிருகனோ ஏதாவது ஒரு வகையில் உணர்வு காணப்படுவதால் ஆத்மா இருப்பதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். இருப்பினும் ஆத்மா இந்த உணர்வு பரமனின் உணர்விலிருந்து வேறுபட்டது. ஏன்னா பரமனின் உன்னதமான உணர்வு இறந்த கால நிகழ்கால இதெல்லாம் வந்து பூரண அறிவுடையதாக இருக்குது. இயற்கையில் மறைந்திருந்த பொழுது கிருஷ்ணன் உயர்ந்த உபதேசத்திலிருந்து இது தெளிவாக நம்மளுக்கு வந்து இது தெரியுது. கிருஷ்ணர் வந்து அத்தகைய நம்மலாம் மறந்துடுவோம். ஆனா கிருஷ்ணர் அத்தகைய மறதியுள்ள ஆத்மா அல்ல. ஏன்னா
அவர் மறதியுடையவராக இருந்தா இந்த கீதத்தையே நம்மளுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. இது வந்து நம்மளுக்கு பயனுள்ள அறிவுரைகள் பயனற்றதாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா மாதாஜி? கரெக்ட், பர்ஃபெக்ட். தேங்க்யூ மாதாஜி. ஆத்மா இருவகைப்படும். ஒன்று நுண்ணியமான துகள்களை போன்ற ஆத்மா, அணு ஆத்மா. மற்றது பரமாத்மா, விபு ஆத்மா. இதுவும் பின்வருமாறு கட உபனிஷத்தில் 1.2.20 உறுதி செய்யப்பட்டது. அன்னோர் அணியான் மகாதோ மாகியான் ஆத்மாஸ்ய ஆத்மாஸ்ய ஜந்தோர் நீகிதோ குஹ்யாஹாம் தன் அக்ரதுகு பஷ்யதி வீத சோகோ தாதுகு பிரசாதான் மகிமானாம் ஆத்மனக. பரமாத்மா, அணு ஆத்மா, ஜீவாத்மா இருவருமே உடல் எனப்படும். ஒரே மரத்தில் ஒரே இதயத்தில் தான் வசிக்கின்றனர். எல்லா ஜட ஆசைகளிலிருந்து கவலைகளிலிருந்து விடுபட்டவன் மட்டுமே பரமாத்மாவின் கருணையால் ஆத்மாவின் புகழை புரிந்து கொள்ள முடியும். பின்வரும் அத்தியாயங்களில் விளக்குவதை போல கிருஷ்ணரே பரமாத்மாவிற்கு மூலமானவர். அணு ஆத்மாவான அர்ஜுன் தன் உண்மையான இயல்பை மறந்த நிலையில் உள்ளான். எனவே கிருஷ்ணராலோ அவரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளாலோ ஆன்மீக குருவாலோ அவன் தெரிவடைய வேண்டும். அதாவது ஆத்மான்றது ரெண்டுன்னு சொல்றாங்க மாதாஜி. அது ஒண்ணு அணு ஆத்மான்னும் விபோ ஆத்மான்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக இருக்குது. இது வந்து கட உபதேசத்துல வந்து 1.2.20 வந்து உறுதி செய்யப்பட்டது. பரமாத்மா வந்து அணு ஆத்மா, ஜீவாத்மா இருவருமே உடல் எனப்படுமா. ஒரே மரத்தில் வந்து இரு இதயங்கள் வசிக்கின்றன. எல்லா ஆசையிலிருந்தும் கவலையிலிருந்தும் விடுபடுவது மட்டுமே இந்த பரமாத்மாவின் கருணையால் ஆத்மாவின் புகழை வந்து புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படி சொல்றாங்க. பின்வரும் அத்தியாயங்களை தெளிவா வந்து விளக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அணு ஆத்மாவான அர்ஜுன் தன் உண்மையான இயல்பை மறந்த நிலையில் இருக்கிறாரு. அதை வந்து கிருஷ்ணன் வந்து என்ன பண்றாரு, கிருஷ்ணரே அவரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளாலோ அவர் வந்து தெளிவா வந்து இது பண்ணுவாருன்றது இது சொல்றாங்க. வெரி நைஸ். இந்த ஆன்சர் வந்தா நீங்க அழகா எழுதுவீங்க. அதனால நீங்க படிக்கும் போது என்னன்னா இந்த ஆன்சர் வரும்போது கரெக்டா நமக்கு எழுத தோணும் இல்லையா? ஏன்னா பக்தி you have to write in detail. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அருள்மொழி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேதா விநாசினம் நித்யம் யா ஏனம் அஜம் அவ்யயம் கதம் ச புருஷ பார்த்த கம் காதயதி ஹந்திகம். வேதா அறிந்த அவிநாசினம் அழிவற்றவன் நித்தியமானவன் யாரொருவன் ஏனம் இந்த ஆத்மா அஜம் புறப்பற்றவன் அவ்யயம் மாற்றமில்லாதவன் கதம் எப்படி சா அந்த புருஷ நபர் பார்த்தனே அர்ஜுனனே கம் யாரை காதயாதி துன்புறுத்த காரணம் ஹந்தி கொலை புரிவது கம் யாரை. மொழிபெயர்ப்பு கொடுத்த இந்த பிரபுபாதா அவர்களுக்கு பார்த்தனே ஆத்மா அழிவற்றவன் நித்தியமானவன் பிறப்பற்றவன் மாற்றமில்லாதவன் என்பதை எவன் ஒருவன் அறிந்துள்ளானோ அவன் கொல்வதோ கொலை செய்ய காரணமாவதோ எப்படி. பொருளுரை. ஒவ்வொரு பொருளுக்கும் அதன் பக்குவமான உபயோகம் உண்டு. பூரண அறிவில் நிலை பெற்றவன் எதை எங்கு உபயோகித்தால் அதன் தகுந்த உபயோகம் கிடைக்கும் என்பதை அறிவான். அதுபோலவே வன்முறைக்கும் ஒரு உபயோகம் உண்டு. வன்முறையை எப்படி படுத்துவது என்பது அறிவுடைய நபரை பொறுத்தது. நீதிபதி கொலை குற்றம் செய்தவனுக்கு மரண தண்டனை விதித்தாலும் அவரை குறை கூற முடியாது. ஏனெனில் அவர் நீதி நெறிகளின் அடிப்படையில் தான் குற்றவாளியின் மீது வன்முறையை உபயோகித்தார். மனித சமுதாயத்தின் சட்ட புத்தகமான மனு சமிக்தையில் கொலை செய்தவனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அப்போது அவன் தான் செய்த மாபெரும் பாவத்திற்கு மறுபிறவியில் துன்புற மாட்டான். எனவே கொலையாளியை மன்னர் தூக்கிலிடுவது நன்மை தரும் செயலே. அதுபோலவே போர் புரிவதற்கான கட்டளை கிருஷ்ணரால் இடப்படும் போது அத்தகு வன்முறை உன்னத நீதிக்காகவே என்று நாம் முடிவு செய்ய வேண்டும். கிருஷ்ணருக்காக போர் புரிவதன் மூலம் இழைக்கப்படும் வன்முறையே அல்ல. ஏனெனில் மனிதன் ஆத்மா எந்த சூழ்நிலையும் கொல்லப்பட முடியாதவன். மேலும் நீதியை காப்பாற்றுவதற்காக வன்முறை அனுமதிக்கப்படுகிறது. இதனை நன்கு அறிந்த அர்ஜுனன்
கிருஷ்ணரின் அறிவுரைகளை பின்பற்றியாக வேண்டும். அறுவை சிகிச்சையானது நோயாளிகளை கொல்வதற்காக அல்ல, குணப்படுத்துவதற்காகவே. எனவே அர்ஜுனால் கிருஷ்ணரின் கட்டளைப்படி நடைபெறும் இப்போர் முழு அறிவுடன் நடக்கப் போவது எவ்வித பாப விளையதும் இதில் சாத்தியமில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது என்ன வந்து சொல்லப்பட்டிருக்குன்னா, அவர் வந்து சொல்றாரு, பார்த்தீங்கன்னா ஆத்மா அழிவற்றது. அது எல்லாமே அர்ஜுனனுக்கும் தெரியுது. அழிவற்றது எல்லாமே அவருக்கும் தெரியுது, அர்ஜுனனுக்கும் தெரியுது. ஆனாலும் அவரால இத கொலை செய்யறதுக்கும் அவங்க கூட போர் புரியறதுக்கும் முடியல. ஆனா வந்து சில சமயத்துல நம்ம வந்து எந்த நேரத்துல எதை செய்யணுமோ செஞ்சுதான் ஆகணும், சொல்றத சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு அவரு சொல்றாரு. இப்போ ஒரு நீதிபதி இருக்கிறாருன்னா, அவரு வந்து தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை குடுத்துதான் ஆகணும். பாவ புண்ணியம் அவரு பார்க்க முடியாது. சரி பரவால்ல ஏதோ தெரியாம செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி செஞ்சா அது அவனுக்கு தான் வந்து கெடுதலா முடியும். அவன் செஞ்ச தப்ப அவன் உணரணும். அந்த தப்புக்கு அவன் தண்டனைய வந்து இப்பவே இந்த ஜென்மத்திலேயே அனுபவிச்சுட்டான்னா, அடுத்த ஜென்மம் அவனுக்கு வரும். சப்போஸ் அவனுக்கு அடுத்த ஒரு ஜென்மம் இருந்ததுன்னா, அதுல ஒரு நல்ல பிறவி எடுத்து நல்ல இதுல போவான். அப்ப அந்த தப்புக்கான தண்டனைய இப்பவே அனுபவிக்கிறது நல்லது. அதனால தான் வந்து நீதிபதி வந்து ஒருத்தர் வந்து தப்பு செஞ்சுட்டா அவருக்கு வந்து தண்டனைய குடுக்குறாரு. அது வந்து நம்ம குற்றம்னு நம்ம சொல்ல முடியாது. எந்த வகையிலயும் அது வந்து குற்றம் கிடையாது. நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட்ல சட்டத்திலேயே அது வந்து தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சாகணும் அப்படின்னு இருக்குது. நம்ம அது வந்து நீதிபதி வந்து குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாரி கிருஷ்ணர் வந்து இந்த ஆத்மா வந்து நம்ம அழிவற்றது. அதனால நீ இந்த உடல கொல்றதுக்காக நீ வந்து வருத்தப்பட தேவையில்ல. நான் சொல்றத நீ செஞ்சு ஏத்துக்கலாம் அப்படிங்கிற மாரி கிருஷ்ணர் சொல்றாரு. அ மேலும் நீதிய காப்பாத்துறதுக்காக கிருஷ்ணர் சொல்றத அறிவுரையை ஏத்துக்கணும். இப்போ ஒரு நோயாளி குணமாக்கணும்னா, நம்ம வந்து அவருக்கு வந்து சிகிச்சை பண்ணி தான் ஆகணும். அவர வந்து அதுக்காக அவர வந்து கொலை பண்ண போறோம் அப்படிங்கிறது கிடையாது. அவருக்கு வேணுங்கிறத நம்ம சிகிச்சை குடுத்தா தான் அவரு வந்து பொழைப்பாரு. ஒரு நல்ல திரும்ப வந்து இன்னும் கொஞ்ச நாள் இருப்பாரு. அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க மாதாஜி. வேற வேணுமா மாதாஜி வெரி அது? நைஸ். சோ இது வந்து ஹரே கிருஷ்ணா எவ்வளவுலாம் நல்லா மாதாஜி. புரிய வைக்கிறாரு இல்லையா? நமக்கு முதல்ல நான் படிக்கும்போது எனக்கு என்னோட மனநிலை அப்படிதான் இருந்தது. அர்ஜுனனோட நம்ம கரெக்ட் இல்ல, அவன் சொல்றதெல்லாம் கரெக்ட் இல்லையா, கரெக்ட் இல்லையா, கரெக்ட் இல்லையான்னு தோணுது. அப்புறம் இப்ப இதெல்லாம் நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் கூட நான் சொல்லுறேன் மாத்தாச்சி. இப்ப நம்ம மிலிட்டரியில இருக்கிற மாதிரி தான். இப்ப மிலிட்டரி சோல்ஜர் வந்து நம்ம எல்லையில வந்து அதர் நாட்டுக்காரனை வந்து நம்ம எல்லைக்கு வந்தா அவங்க ஷூட் பண்றாங்க. அது ஆமா வந்து தப்பு இல்லைன்னு தான் ஆயிடுது. இப்ப அந்த ஆமா மேன் வந்து அவனை ஷூட் பண்றது தப்பு கிடையாது. அதே வந்து அவர் வந்து குடும்பத்துல வந்த பிறகு பக்கத்து வீட்டுக்காரன் ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டாங்கன்னா அதே துப்பாக்கியை வச்சு நம்ம அவரால் சுட அதே முடியாது. முடியுமா? அது வந்து குற்றம் தானே. அது சட்டப்படி குற்றம் அது. கரெக்ட் நம்ம கரெக்ட். அந்த மாரி நம்ம நம்ம அங்க இதே ஆளு தான். இதே துப்பாக்கி தான். அவரு அங்க வந்து சுடுறாரு. ஆனா அது தப்பு இல்ல. பட் ஆமா அதே துப்பாக்கி, அதே ஆளு நம்ம வீட்ல நம்ம தனிப்பட்ட முறையில நம்ம செய்யும்போது அது பண்ணினா வந்து அது குற்றம். அது குற்றம் அப்படின்னு அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம் மாதாஜி. அது பர்ஃபெக்ட் கரெக்ட்டா இருக்கு. பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் ஹரே கிருஷ்ணா. பர்ஃபெக்ட். ஹரே கிருஷ்ணா இந்த மாதாஜி. மாதிரி எல்லாம் கொஸ்டின் வரணும் உங்களுக்குன்னு வந்ததுன்னா அழகா பிச்சு உதறி எழுதிடுவீங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. Nice. சாஸ்வதா ஏமா அப்பாவும் நீ வேற வேற மொபைல்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆமாங்க பையன் மாதாஜி. அம்மா சிஸ்டம்ல கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க ஓ மாதாஜி. சரி அதனால நாங்க 2 பேரும் மொபைல்ல ஜாயின் பண்ணிட்டோம் இது மாதாஜி. ஒரே மொபைல் எதுக்கு டேட்டா யூஸ் ஆகுது இல்லையா? அவ்வளவு ஒரே டேட்டா ஓகே யூஸ். மாதாஜி. நெக்ஸ்ட் டைம்ல இருந்து ஒரே மொபைல் ஜாயின் பண்ணிடுறேன் மாதாஜி. ஓகே பண்ணு. படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஸ்லோகம் 22. வாசாंसि जीर्णानि यथा विहाय नवानि कृष्णाति नरो अपराणि तथा शरीराणि विहाय जीर्णान्यै अन्यानि संयाति नवानि தேஹி. வாசாம்சி உடைகள், ஜீர்ணானி பழைய, நைந்த யதா அதுபோல, விகாய புறக்கணித்து, நவானி புதிய ஆடைகள், கிருஷ்ணாதி ஏற்பது, நர மனிதன், அபராணி மற்றவை, ததா அதுபோலவே, ஷரீராணி உடல்கள், விகாய விட்டு, ஜீர்ணானி பழைய பலனற்ற, அந்யானி வேறு, சம்யாதி ஏற்றுக்கொள்கிறான், நவானி புதியவற்றை, தேஹி உடல் பெற்றவன். மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய பிரபுபாதருக்கு ஜெய். பழைய ஆடைகளை புறக்கணித்து புதிய ஆடைகளை ஒருவன் அணிவதை போன்று பழைய உபயோகமற்ற உடல்களை நீக்கி புதிய உடல்களை ஆத்மா ஏற்கின்றது. பொருளுரை. தனிப்பட்ட அணு ஆத்மாவின் உடல் மாற்றம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மையாகும். இதயத்திலிருந்து வரும் சக்தியின் உற்பத்தி ஸ்தானத்தை விளக்க இயலாத போதிலும் ஆத்மா இருப்பதை நம்பாதவர்களான நவீன விஞ்ஞானிகளிடம் கூட
குழந்தை பருவத்திலிருந்து மாணவ பருவத்திற்கும், மாணவ பருவத்திலிருந்து இளமைக்கும், இளமையிலிருந்து முதுமைக்கும் உடல் தொடர்ந்து மாறுவதை ஏற்க வேண்டி உள்ளது. முதுமைக்கு பின் இந்த மாற்றம் வேறு ஒரு உடலுக்கு மாற்றப்படுகின்றது. இது முன்னரே வேறொரு ஸ்லோகத்தில் 2.13 விளக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட அணு ஆத்மா மற்றும் மாதாஜி ஒவ்வொரு பேராவை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுவாங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. இந்த பேரால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனிப்பட்ட அணு ஆத்மாவின் உடல் மாற்றம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதயத்திலிருந்து வர சக்தி எங்க இருந்து வருது, அதோட ஸ்தானம் என்னன்னு விளக்க இயலாத போதிலுமே ஆத்மாவை இருப்பதை நம்பாதவர்களா இருந்தாலே நவீன விஞ்ஞானிகள் கூட நம்ம உடம்புல ஏற்பட்ட மாற்றத்தை அவங்க ஏத்துக்கிட்டுதான் ஆகணும். ஏன்னா இளமையில இருந்த மாதிரியே நம்ம முதுமையில இருக்க முடியாது. அந்த மாற்றங்கள் நம்ம கண் கூட பாக்குறோம், அதை கண்டிப்பா ஏத்துக்கிட்டுதான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. முதுமைக்கு பின்னும் இந்த மாற்றம் இந்த உடல் முதுமை அடைஞ்சோன்னு இந்த உடலை விட்டு வேறு உடலுக்கு போய் மறுபடியும் அதே சைக்கிள் இளமையில இருந்து முதுமை வரைக்கும். நெக்ஸ்ட் பேர படிக்கிறாங்க. தனிப்பட்ட அணு ஆத்மா மற்றொரு உடலுக்கு மாற்றமடைவது பரமாத்மாவின் கருணையிலாயே சாத்தியமாகிறது. ஒரு நண்பன் மற்றொரு நண்பனின் விருப்பங்களை பூர்த்தி செய்வதை போல பரமாத்மா அணு ஆத்மாவின் விருப்பங்களை பூர்த்தி செய்கிறார். முண்டக உபனிஷத், வேதாஸ்வதர உபனிஷத் போன்ற வேத நூல்கள் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் ஒரே மரத்தில் அமர்ந்திருக்கும் இரு தோழ பறவைகளுக்கு ஒப்பிடுகின்றன. அப்பறவைகளில் ஒன்று தனி அணு ஆத்மா மரத்தின் கனிகளை உண்கிறது. மற்றதோ கிருஷ்ணர் தனது தோழனை வெறுமனே நோக்கி கொண்டிருக்கிறது. குணத்தால் ஒரே மாதிரியான இவ்விரண்டு பறவைகளில் ஒரு பறவை ஜடவுடல் என்னும் மரத்தின் பழங்களால் கவரப்பட்டுள்ளது. மற்ற பறவையோ தனது நண்பனின் செயல்களை வெறுமனே நோக்கி கொண்டுள்ளது. கிருஷ்ணர் சாட்சி பறவை, அர்ஜுனன் உண்ணும் பறவை. அவர்கள் நண்பர்களே என்ற போதிலும் அவர்களில் ஒருவர் எஜமானரும் மற்றவர் சேவகனுமாவர். இந்த உறவினை அணு ஆத்மா மறந்து விடுவதே மரம் விட்டு மரம் அல்லது உடல் விட்டு உடல் என்று அவன் தனது நிலையை மாற்றிக்கொள்வதற்கு காரணமாகிறது. ஜீவ பறவை ஜட உடல் எனும் மரத்தில் மிகவும் கடினமாக போராடி கொண்டுள்ளது. எனினும் அறிவுரைகளை பெறும் நோக்கத்துடன் தானே முன்வந்து கிருஷ்ணரிடம் சரணடைந்த அர்ஜுனனை போல தொண்டனான ஜீவ பறவை தனக்கு அருகிலுள்ள பறவையை உன்னத ஆன்மீக குருவாக ஏற்கும் போது உடனடியாக எல்லா கவலைகளிலிருந்தும் அவன் விடுபடுகிறான். இது வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க மாதாஜி. இப்போ நம்ம தனி ஆத்மா அப்படின்னு சொல்றாங்க. மற்ற உடலுக்கு மாற்றம் அடைகிறது பரமாத்மாவோட கருணையாலே அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த ஆத்மா இறக்கும் தருவாயில என்ன நினைச்சுக்கிட்டு என்ன ஆசைப்படுறாங்களோ அதுக்கேத்த மாதிரிதான் அடுத்த உடல் கிடைக்கும் அவங்களுக்கு. இது ஜடபரதர் கதை இதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லலாம். அதே மாதிரி இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மரத்துல 2 கிளி இருக்கு, 2 பறவை இருக்கு. ஒண்ணு ஜட இன்பத்துல இருக்க அந்த ஜட ஆத்மா, இன்னொன்னு பரமாத்மா கிருஷ்ணர். ஆனா அந்த கிளி ஜட உலகில இருக்க ஜட உடல் அப்படிங்க அந்த பறவை ஜட உலக இன்பங்கள் அந்த புலன்கள் அதெல்லாம் அந்த பழத்துக்கு எக்ஸாம்பிளா சொல்றாங்க, கம்பேர் பண்றாங்க. ஸோ கிருஷ்ணர் அர்ஜுனனை அந்த ஜடப்பறவைங்களா மாதாஜி, அது ஜட உடல் என்னும் தனி அணு ஆத்மா, தனி அணு ஆத்மா அந்த பறவையை கிருஷ்ணருக்கு கம்பேர் பண்றாங்க. இன்னொரு பறவையை தனி அணு ஆத்மாவை அர்ஜுனனுக்கு கம்பேர் பண்றாங்க. இன்னொரு பறவை கிருஷ்ணருக்கு கம்பேர் பண்றாங்க. அந்த பழத்தை இந்த ஜட உலக இன்பங்கள் அதுக்கு கம்பேர் பண்றாங்க. ஸோ கிருஷ்ணர் மாதிரி அர்ஜுனன் மாதிரி கிருஷ்ணர் கிட்ட சரணடைந்தோம்னா நம்மளுக்கும் என்ன செய்யணும் என்ன அப்படின்னு சொல்லி கரெக்டா தெரியும்னு சொல்றாங்க. கரெக்டா மாதாஜி? எதை மிஸ் பண்ணிட்டேன் மாதாஜி? சொன்ன புரியல ஆக்சுவலி. இந்த அணு ஆத்மா மறந்து விடுவதே மரம் விட்டு மரம். இப்ப அது ஓகே, அது பலனை நோக்கி அது செயல்படுறது. அது எப்போ ஆக்டிவா இருக்கும். இது இந்த ஜீவாத்மா 2 பறவை இருக்க, ஒண்ணு ஜீவாத்மா ஒண்ணு பரமாத்மா. பகவான் மறந்துட்டேன் மாதாஜி, நானு அதுதான் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. நோ ப்ராப்ளம். இல்ல வேர்ட்ஸ் தான் கன்ஃபியூஷன் ஆச்சு. பட் யுவர் எக்ஸ்பிளனேஷன் வாஸ் குட். அப்ப அது ஜீவாத்மா என்னது பலநோக்கு செயல்கள்ல ஈடுபடுறது ரொம்ப அது ஆக்டிவா இருக்கும். ஆனா பரமாத்மா என்னது, அது ஜீவாத்மா பார்த்துன்னு தான் இருக்கும். சாங்ஷனஸ் அஃப்கோர்ஸ் இட் வில் சாங்ஷன் ஆல்சோ. ஆனா ஒரு சாட்சியா அது உட்கார்ந்து ஜீவாத்மாவை பார்த்துன்னு உட்கார்ந்து இருக்கும். அந்த பறவை என்ன பண்ணும், பரமாத்மாங்கிற பறவை ஒன்னும் செயல்லாம் பண்ணாது. ஆனா அதை நோக்கின்னு இருக்கும். எதை, ஜீவாத்மாவை பார்த்துன்னு இருக்கும். அது இங்க எங்க நான் படிச்சேன், கிருஷ்ணர் சாட்சி பறவை.
அது வந்து நோக்கின்னு இருக்கும், அப்படியே சாட்சி. இட்ஸ் ஜஸ்ட் விட்னஸிங். விட்னஸ் அஸ் வெல் சாங்ஷன் ஆல்சோ பண்ணும். கிருஷ்ணர் சாட்சி பறவை, அர்ஜுனன் உண்ணும் பறவை. உண்ணும்னா என்னது? நாட் எக்ஸாக்ட்லி இது, அனுபவிக்கிற பறவை. எல்லாத்தையும் அனுபவிக்கணும், கண்ணால் அனுபவிக்கணும், காதால் அனுபவிக்கணும். அப்ப ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அப்புறம் அது அர்ஜுனனை போல. அப்புறம் தொண்டனாக ஜீவ பறவை தனக்கு அருகில் உள்ள பறவையை உன்னத ஆன்மீக குருவாக இருக்கும்போது எப்ப அது வந்து தெரியறதோ, என் பக்கத்தையே வந்து ஆத்மா பரமாத்மா இருக்கார், அவர் தான் நம்ம குரு, அவர் சொல்படி நம்ம வந்து கேட்கணும், அந்த மாதிரி இருக்கும்போது உடனடியாக எல்லா கவலைகளிலிருந்தும் அவன் விடுபடுகிறான். இப்போ முண்டக உபநிஷத் எல்லாம் இதைதான் சொல்றது. கண்டினியூ பண்றியா? பண்றேங்க மாதாஜி. முண்டக உபனிஷத் 3.1.2, ஸ்வேதாஸ்வதர உபனிஷத் 4.7 இரண்டுமே இதை உறுதிப்படுத்துகின்றன. சமானே விருக்ஷே புருஷோ நிமக்னோ அனீஷயா சோச்சதி முக்கியமானஹ ஜுஷ்டம் யதா பஷ்யத்யன்யம் ஈஷம் அஸ்ய மகிமானம் இதி விதசோகஹ. இரு பறவைகளும் ஒரே மரத்தில் இருப்பினும் உண்ணும் பறவை மரத்தின் பழங்களை அனுபவிப்பன் என்பதால் கவலையாலும் ஏக்கத்தாலும் பீடிக்கப்பட்டுள்ளான். ஆயினும் பகவானான தன் நண்பனை நோக்கி ஏதாவது ஒரு வகையில் தனது முகத்தை திருப்பி அவரது புகழை புரிந்து கொண்டால் துக்கத்திலிருந்து இப்பறவை உடனேயே எல்லா கவலைகளில் இருந்தும் விடுபடுகின்றது. தனது நித்திய நண்பனான கிருஷ்ணரை நோக்கி இப்போது முகம் திருப்பியுள்ள அர்ஜுன் அவரிடமிருந்து பகவத்கீதையை புரிந்து கொண்டு வருகின்றார். இப்படியாக கிருஷ்ணரிடமிருந்து கேட்பதன் மூலம் அவரது உன்னத பெருமைகளை அறிந்து கவலையில் இருந்து விடுபட முடியும். சோ மேல சொன்னதேதான் இங்கேயே சொல்லியிருக்காங்க மாதாஜி. அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்க பறவை பக்கத்துல இருக்க பறவை வந்து உன்னதமான கிருஷ்ணர் தான் அவரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு அவரை நோக்கி அவரோட புகழை வந்து புரிந்து கொண்டாவே இந்த ஜட உலக துன்பங்களிலிருந்து வெளிவந்துடலாம். அர்ஜுனன் வந்து அதே மாதிரி இப்ப கிருஷ்ணர்கிட்ட திரும்பி என்னோட துன்பத்துல இருந்து நீ காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டனால அறிவுரைகளை அவர் சொல்லிட்டு இருக்காரு, அர்ஜுனர் கேட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. வயதான பாட்டனார் மற்றும் ஆசிரியரின் உடல் மாற்றத்திற்காக கவலைப்பட வேண்டாம் என அர்ஜுனன் இங்கு பகவானால் அறிவுறுத்தப்படுகிறான். அவர்களது உடல்கள் அறப்போரில் கொல்லப்படுவதால் பற்பல பிறவிகளில் செய்த செயல்களின் விளைவுகளில் இருந்து அவர்கள் உடனேயே தூய்மை பெறுவர். எனவே அர்ஜுனன் மகிழ்ச்சியடையவே வேண்டும். யாகத்திலோ அறப்போரிலோ தனது வாழ்வை இழப்பவர் உடல் சார்ந்த விளைவுகளிலிருந்து விடுபட்டு உடனேயே உயர் வாழ்விற்கு ஏற்றம் பெறுகின்றனர். எனவே அர்ஜுனனின் கவலைக்கு காரணமே இல்லை. இப்ப அர்ஜுனன் வந்து ஏன் கவலைப்பட வேண்டாங்கிறதுக்கு ரீசன் சொல்றாரு. வயதான பாட்டனார் அப்புறம் ஆசிரியர்கள்லாம் உடல் மாற்றத்துக்கான கவலை வந்து படாது அப்படிங்கிறாரு. ஏன்னா அவங்களோட உடல் வந்து அறப்போர்லதான் கொல்லப்படுது. ஏன்னா போர் நடக்கிறதே குருக்ஷேத்திரம் தர்மஸ்தலத்துலதான் நடக்குது. சோ பற்பல பிறவிகள்ல செய்த விளைவுகளில் இருந்து அவங்க வந்து அந்த கர்மால இருந்து அவங்க உடனே தூய்மை பெற்று அடுத்தது வந்து நல்ல பிறவி எடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா யாகத்திலேயோ அறப்போர்லயோ தனது வாழ்வை இழப்பவர்கள் வந்து உடல் சார்ந்த விளைவுகள் அதாவது கர்மால இருந்து விடுபட்டு உயர் வாழ்வுக்கு வந்து ஏற்றம் பெறுறாங்க. அதை நினைச்சு நீ சந்தோஷம் தான் பண்ணணும் அர்ஜுனா, கவலைப்படுறதுக்கு காரணம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ் எஸ் பிரபுஜி படிங்க. பிரபுஜி நைனம் சிந்தந்தி. ஹரே கிருஷ்ணா. அன்மியூட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவக நைசைனம் க்ரோத அந்தியாபோ நோயன் சோஷ்யதி மாருதக ந என்றுமில்லை. ஏனம் இந்த ஆத்மாவுக்கு சிந்தந்தி துண்டுகளாக வெட்டுதல், சஸ்திராணி ஆயுதங்கள் ந என்றுமில்லை. ஏனும் இந்த ஆத்மாவை தகதி இருத்தல், பாவக நெருப்பு ந என்றுமில்லை. ச மற்றும் ஏனம் இந்த ஆத்மாவுக்கு குளோதயந்தி ஈரமாகுதல், ஆப நீர் ந என்றுமில்லை. சோயசயதி உலர்தல், சோஷயதி உலர்தல், மாறுத வீசும் காற்று. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நடைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். பொருளுரை: வாள், நெருப்பு, ஆயுதம், மலை ஆயுதம், புயல் ஆயுதம் போன்ற பலதரப்பட்ட ஆயுதங்களாலும் ஆத்மாவை கொல்ல முடியாது. நவீன காலத்தில் உபயோகப்படுத்தப்படும் நெருப்பு ஆயுதங்களை தவிர
நிலம், நீர், காற்று, ஆகாயம் மற்றும் பலவற்றினால் உருவாக்கப்பட்ட ஆயுதங்கள் அக்காலத்தில் இருந்தனவென்று தெரிகின்றது. நவீன யுகத்தின் அணு ஆயுதங்களும் நெருப்பு ஆயுதங்களாக இனம் பிரிக்கப்படுகின்றன. ஆனால் முந்தைய காலகட்டத்தில் பௌதிக இயற்கையின் பஞ்சபூதங்களின் அனைத்து பொருட்களை கொண்டும் ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டன. நெருப்பு ஆயுதங்கள் நீர் ஆயுதங்களால் எதிர்க்கப்பட்டன. இவற்றை நவீன விஞ்ஞானம் அறியாது. புயல் ஆயுதங்களை பற்றிய அறிவும் நவீன விஞ்ஞானிகளுக்கு கிடையாது. அத்தகைய எல்லா ஆயுதங்களை கொண்டும் எந்த விஞ்ஞான கருவிகளின் மூலமாகவும் ஆத்மாவை துண்டுகளாகவோ வெட்டவோ அழிக்க முடியாது. தனிப்பட்ட ஆத்மா அறியாமையினால் உருவானது என்றும் அதன் பின்னர் மாயையின் சக்தியால் கவரப்பட்டது என்றும் கூறக்கூடிய மாயாவதிகளினால் அஃது எவ்வாறு என்பதை விளக்க முடியாது. உன்னதமான ஆத்மாவிலிருந்து தனிப்பட்ட ஆத்மாவை துண்டிப்பது அசாத்தியமானதாகும். உண்மையில் தனிப்பட்ட ஆத்மாக்கள் நித்தியமாகவே உன்னத ஆத்மாவின் பிரிக்கப்பட்ட பகுதிகளாகும். தனிப்பட்ட ஆத்மா நித்தியமாகவே அணு ஆத்மா சனாதன என்பதால் அவர்கள் மாயையின் சக்தியால் கவரப்படக்கூடியவர்கள். இவ்வாறாக அவர்கள் முழுமுதற் கடவுளின் உறவிலிருந்து பிரிந்து விட்டனர். இது நெருப்பு பொறிகள் குணத்தால் நெருப்பினைப் போல இருந்தாலும் நெருப்பிலிருந்து வெளிப்பட்ட பின்னர் அணிந்து விடைப்பதை போன்றதாகும். முழுமுதற் கடவுளின் பிரிந்த அம்சங்களாக வராக புராணம் ஆத்மாக்களை வர்ணிக்கிறது. பகவத்கீதையின்படி ஆத்மாவின் தன்மையும் அதுவே. எனவே மாயையிலிருந்து விடுபட்ட முக்தி பெற்ற நிலையில் கூட ஜீவாத்மா தனது தனித்துவத்தை இழப்பதில்லை. இது அர்ஜுனனுக்கு பகவான் அளித்த அறிவுரையிலிருந்து தெளிவாகின்றது. கிருஷ்ணரிடமிருந்து பெறப்பட்ட ஞானத்தினால் அர்ஜுனன் முக்தி அடைந்த போதிலும் அவன் கிருஷ்ணருடன் ஒன்றாகிவிடவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல எப்படின்னா ஆத்மாங்கிறது எந்த விதமான ஆயுதத்தினாலையும் துண்டு துண்டா வெட்ட முடியாதுங்கிறது ஒரு இது இருக்குங்க. தனி உடம்புல இருந்தும் பிரிக்க முடியாதுன்னு நெருப்பாலையோ நீராலையோ நினைக்க முடியாத எரிக்க முடியாத இந்த மாதிரி இருக்கு. வீசும் காற்றால உலக்கப்பட முடியாதுதான் இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது நவீன உலகத்துல இருக்கக்கூடிய ஆயுதங்களாக வச்சு நிறைய ஆயுதங்கள்லாம் இனம் பிரிக்கப்பட்டிருக்குது. ஆனா அதனால இருக்கக்கூடிய இதனால மட்டும் எல்லா விதத்துலயும் நம்ம உடம்பை தான் அழிக்க முடியும் ஒழிய நம்ம ஆத்மாவை அழிக்க முடியாதுங்க எந்த விதத்துலயும். அந்த தனிப்பட்ட ஆத்மா அருமையான உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி மாயாவதிகள் விளக்க முயற்சி பண்றாங்க. ஆனா அது எந்த விதத்துலயும் உண்மையா இருக்கிறது இல்ல. ஆத்மாவிலிருந்து தனிப்பட்ட ஆத்மாவை துண்டிக்கிறது முடியாத காரியமாகும். அதே மாதிரி தனிப்பட்ட அணு ஆத்மா நித்தியமான ஆத்மா என்கிறதுனால மாயையினுடைய சக்தியினால கவரப்படக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. இவ்வாறாக அவர் முழுமுதற் கடவுள்ல இருந்து பிரிஞ்சிருக்கிறாங்க. யாரு மாயா சக்தியால மாயா சக்தியால கவரப்பட்டு இருக்காங்களோ அவங்க பகவானோட உறவில இருந்து விடுபட்டு இருக்காங்க. அவங்க கடவுள் பக்கத்துல போக முடியாதுங்க. இது அதே மாதிரி இது அர்ஜுனனுக்கு சொல்லுங்க படிங்க சொல்லுங்க. அதாவது ஜீவாத்மா முக்தி பெற்ற நிலையில அந்த மாயிலிருந்து முக்தி பெற்ற நிலையில கூட ஜீவாத்மா தன்னுடைய தனிப்பட்ட தனித்துவத்தை இழக்கிறதே இல்லை எப்பவுமே. இத எப்படி சொல்றாங்கன்னா இது அர்ஜுனனுக்கு பகவான் அளித்த அறிவுரையிலிருந்து தெளிவாக தெரியுதுங்க. கிருஷ்ணரிலிருந்து பிறகு ஞானம் பெற்றிருந்தாலுமே அர்ஜுனன் முக்தி அடைஞ்சிருந்தாலுமே அது கிருஷ்ணனுடைய ஒன்றாகவில்லை. ஏன்னா கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுளுங்கிறதுனால அவர்கிட்ட அந்த அவருக்கு நம்மளும் ஒன்றாக முடியாது எப்பவுமே. அது ஹரே கிருஷ்ண மாதிரி. ஹரே கிருஷ்ணா. வெரி வெரி நைஸ். எல்லாமே ரொம்ப டீட்டெயிலா எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. கொஞ்சம் எவ்வளவு நம்மளால எவ்வளவு புரிஞ்சிருக்கோம் அதை இது சொல்றதுக்கு வேண்டிதான் ஐம் ஜஸ்ட் ஆஸ்கிங். இன்னும் யாரெல்லாம் படிக்கிறதுக்கு பாக்கி? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கணும் மாதாஜி. படிங்க மாதாஜி. நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ண படிக்கணும் முதல்ல. சரி படிங்க. அச்சேத்யோயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. படிங்க. அச்சேத்யோயமதாஹ்யோ அயம் அக்லேத்யோ அக்லேத்யோயம் படிங்க மாதாஜி. அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லேத்யோ சோஸ்ய ஏவச நித்ய சர்வ கதா ஸ்தானுர் அச்சலோயம் ஸ்நாதனக. வெரி நைஸ். அச்சேத்ய வெட்ட முடியாதவன் அயம் இந்த ஆத்மா. அதாகிய எரிக்க முடியாதவன் அயம் இந்த ஆத்மா. அக்லேத்ய
கரைக்க முடியாதவன். அசோசிய உலர்த்த முடியாதவன். ஏவ நிச்சயமாக. மேலும் நித்தியமானவன். சர்வகத எங்கும் நிறைந்தவன். ஸ்தானு மாற்ற இயலாதவன். அச்சல அசைக்க முடியாதவன். அயம் இந்த ஆத்மா சனாதன நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன். ஜீவாத்மாவை வெட்ட முடியாது. பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். இப்ப படி. பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். ஜீவாத்மாவை வெட்ட முடியாது, கரைக்க முடியாது, எரிக்கவோ உலர்த்தவோ முடியாது. அவன் நித்தியமானவன், எங்கும் நிறைந்தவன், மாற்ற இயலாதவன், அசைக்க முடியாதவன், நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன். பொருளுரை ஆத்மாவின் இக்குணங்களை அனைத்தும் அவன் முழு ஆத்மாவின் நித்தியமான அணு அங்கம் என்பதையும் எவ்வித மாற்றமின்றி அவ்வாறாக அணுவாகவே அவன் என்றும் இருக்கிறான் என்பதையும் நிச்சயமாக உறுதி செய்கின்றன. அத்வைத கொள்கை விஷயத்தில் சற்றும் பொருந்தாது. ஏனெனில் தனி ஆத்மாக்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து வருவது என்பது ஒருபோதும் நடக்கக்கூடியதன்று. ஜடக்கலங்களில் இருந்து தூய்மைப்பட்டவுடன் அணு ஆத்மா முழுமுதற் கடவுளின் ஒளிர்கதிர்களில் ஓர் ஆன்மீக பொறியாக வசிக்க விரும்பலாம். ஆனால் அறிவுள்ள ஆத்மாக்கள் பரமபுருஷ பகவானுடன் உறவாடுவதற்காக ஆன்மீக கிரகங்களை அடைகின்றனர். கடவுளால் படைக்கப்பட்ட எல்லா இடங்களிலும் ஜீவாத்மாக்கள் நிறைந்திருப்பதால் சர்வகதா நிறைந்தவன் என்னும் சொல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். ஜீவாத்மாக்கள் நிலத்திலும் நீரிலும் காற்றிலும் பூமிக்கு அடியிலும் ஏன் நெருப்பிலும் கூட வாழ்கின்றனர். ஆத்மாக்கள் நெருப்பில் கொல்லப்படுகின்றனர் என்ற நம்பிக்கையை ஏற்க முடியாது. ஏனெனில் ஆத்மா நெருப்பினால் எரிக்கப்பட முடியாதது என்று இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே சூரிய கிரகத்திலும் அங்கு வாழ்வதற்கேற்ற உடலை கொண்ட ஜீவாத்மாக்கள் இருக்கின்றனர் என்பதை ஐயமேதுமில்லை. சூரிய கிரகத்தில் உயிர்வாழிகள் இல்லையெனில் சர்வகதா எங்கும் நேர்ந்தவன் என்னும் சொல் பொருளற்றதாகிவிடும். என்ன படிச்சால் மாதாஜி? என்ன புரிஞ்சுட்டீங்க? சொல்ற மாதாஜி. சொல். ஆத்மாவின் இக்குணங்கள் நித்தியமான அணு அங்கம் என்பதை எவ்வித மாற்றமின்றி அணுவாகவே என்றும் இருக்கிறான். சொல்ல நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மாதாஜி. தெரியலையா உங்களுக்கு? நீங்க படிச்சதை சும்மா சொல்ல போறோம். இந்த அணு இந்த ஆத்மா எப்படி எரிக்க முடியாதது, உலர்த்த முடியாதது, இதெல்லாம் திரும்பி ரிப்பீட் பண்ணிருக்காங்க இல்லையா? இந்த ஸ்லோகன் அதே தான் கொடுத்துருக்கு. ஜீவாத்மா வெட்ட முடியாதது, கரைக்க முடியாதது, எரிக்க முடியாது, உலர்த்த முடியாது, இதான் ரிப்பீட் பண்ணிருக்காங்க. அப்புறம் என்னது, இந்த தனி ஆத்மாக்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து விடுவது என்பது ஒருபோதும் நடக்கக்கூடியது என்று. அப்படின்னா என்னது, ஒரு ஆத்மா தனித்தனி ஆத்மா தான், அது எப்பவுமே நித்தியமா இருக்கும். ஏதோ சேர்ந்தது இல்ல, பகவானிடத்தில் சேர்ந்தது அந்த மாதிரி வரவே வராது. பரமாத்மாவும் ஹரே கிருஷ்ணா, பரமாத்மாவும் ஒரு தனி ஐடென்டிட்டி, ஜீவாத்மா ஒரு தனி ஐடென்டிட்டி. அப்ப இந்த ஜீவாத்மா மாதிரி வேற ஜீவாத்மா இருக்கே, அவங்க சேருவாங்களே? இல்ல, எல்லாமே செப்பரேட் வேறொரு ஃபார்ம் தான் எடுத்துட்டே போகும். ஆனா எப்பவுமே அது ஒன்று சேராது. சோ கடவுளின் பிரகாசிக்கும் ஒளி கதிர்களால் ஒரு ஆன்மீக பொறியாக வசிக்க விரும்பலாம். ஏன்னா பகவானுடைய அந்த கதிர்கள், இப்ப நம்ம சன்ரைஸ்ல அந்த ஒளி கதிர்கள் வரா போல பகவானுடைய நம்ம அங்கம் தான். we are all part and parcel of the Lord. அந்த ஒரு அங்கமா இருக்க வேணும் விருப்பப்படலாமே தவிர, அப்படிதான் இருக்கோமே தவிர நம்ம பகவானிடம் ஒன்றி விடணும்ங்கிற அந்த இது என்னைக்குமே முடியாது. பரமபுருஷ பகவானுடன் உறவாடுவதற்காக ஆன்மீக கிரகங்களை அடைகின்றனர். அப்புறம் என்ன கொடுத்திருக்கு? கடவுளால் சொல்லுங்க. எல்லா ஜீவாத்மா நிறைந்திருப்பதால் எங்கும் நிறைந்தவன் என்னும் முக்கிய சொல் வாய்ந்ததாக. சர்வகதா, அது பெரிய இம்பார்ட்டன்ட் வேர்ட். சர்வகத்தானா என்னது? எல்லா இடத்துலயும் ஜீவாத்மா இருக்கு. அப்ப ரொம்ப ஃபயர் மாதிரி ரொம்ப எரியற அந்த அங்கேயும் ஜீவாத்மா இருக்கு அப்படிங்கிறாங்க. அது எப்படி எரிஞ்சு போயிடுமே அப்படின்னா, இப்ப பாலைவனத்திலயும் ஒரு ஒட்டகம் இருக்கு. அந்த மாதிரி அந்த இடத்துல எல்லாம் மனிதர்கள் போயிட்டு இருக்க முடியுமா? இருக்காங்க, பட் ரொம்ப கஷ்டம். அங்க தண்ணி இல்லை. அப்படி அங்கேயும் உயிர்வாழிகள் இருக்கு. அதே போல சூரியன், அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கோன்னா, சூரியன்ல கூட உயிர்வாழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சூரிய கிரகத்தில் உயிர்வாழிகள் இல்லை என்றால் சர்வகத்தாங்கிற அந்த வேர்டுக்கு அர்த்தமே இல்லை. அப்போ அங்கேயும் உயிர்வாழி இருக்கா. ஆனா அந்த சூரிய ஒளி கூடி, சூரிய வெப்பம் கூடி அதுக்கு ஒண்ணும் பண்ணாது. அந்த இது ஆத்மாக்கு ஒண்ணும் பண்ணாது. அது போல ஒரு உடலை எடுத்துன்னு இருக்கோம். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, நார்த் போல்ல ரொம்ப கோல்டு.
நம்ம மனிதராலதான் அங்க இருக்க முடியாது, ரொம்ப நமக்கு கஷ்டம். அது ரொம்ப பாலைவனம் மாதிரி இருக்கிற இடத்துலயும் டெசர்ட்லயும் நம்மளால இருக்க முடியாது. பிகாஸ் நம்மளோட உடம்பு வாக்கு அந்த மாதிரி. ஆனா ஒரு அந்த ஷீப் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, ஒரு ஒட்டகம், இதுக்கெல்லாம் அது மாதிரி ஒரு காலு, அது மாதிரி ஒரு கண்ணோட அந்த இதெல்லாம் அமைப்பு இருக்கும். அப்ப அந்த மாதிரி உயிர் வாழிகள்லாம் இருக்கும். நீர்ல ரொம்ப அடியில நீர் வழிகளும் இருப்பாங்க, நம்மளால இருக்க முடியாது. ஆனா அங்கேயும் இருக்காங்க, ஃபயர்லயும் இருக்கலாம். எல்லா இடத்துலயும் உயிர் வாழிகள் ஒரு உடலை எடுத்து இருக்கலாம். இப்போ சர்வகத்தாங்கிற வேர்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். தட் ஷோஸ் எங்கும் இது உயிர் அந்த என்னது ஜீவாத்மா, அந்த ஆத்மாங்கிறது எங்க வேணாலும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. எஸ். அடுத்தது யார் படிக்கிறீங்க? யார் இது வரைக்கும் படிக்கல? எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் படிக்காதவங்க எல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பார்க்கலாம். நானே சொல்றேன். பவானி மாதாஜி, உமாபதி சிவா பிரபுஜி, புவனேஸ்வரி மாதாஜி, குமார் பிரபுஜி, அப்புறம் ஸ்ரீதேவி மாதாஜி, அவ்வளவுதான். பிரபுஜியும் படிக்கலையே, கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி அவரும் படிக்கல. இதுல யாரு ஃப்ரீயா இருக்கீங்களோ படிங்கோ. இன்னும் ஒரு 2 பேர் படிக்கலாம்னு நினைக்கிறேன், இல்ல ஒரு ஆள் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. யார் படிங்க? உமாபதி. படிங்க. நான் சொல்றேன், நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. நான் சொல்றேன். அவ்யக்தோயம் அச்சிந்த்யோயம் அச்சிந்த்யோயம் அப்படி படிக்க. அது இது பண்ணும், செப்பரேட் பண்ணும். அப்புறம் அவிகாரியோ யமுச்யதே அமுச்யதே தஸ்மாதேவம் விதித்வைனம் நானிஷோச்சித்தும் அர்ஹசி. பார்வையிட்டாதவன் அயம் இந்த ஆத்மா, அசிந்திய சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன் அயம் இந்த ஆத்மா, அபிகாரியா மாற்றமில்லாதவன் அயம் இந்த ஆத்மா, உச்சதே கூறப்படுகின்றது. தஸ்மாத் எனவே, ஏவம் இதுபோல, விதித்வா அதை நன்கறிந்து, ஏனம் இந்த ஆத்மா நா இல்லை, அனுஷ்யாசிதும் கவலைப்பட கவலைப்பட அர்காஷி நீ தக்கவன். வழங்கிய ஸ்ரீவு பிரபுபாதற்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. ஆத்மா பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், மேலும் மாற்ற முடியாதவன் என்று கூறப்படுகின்றது. இதனை நன்கறிந்து நீ உடலுக்காக வருத்தப்படக்கூடாது. பொருளுரை. முன்பே கூறியபடி ஆத்மாவின் அளவு நமது பௌதீக கணிதத்தின்படி மிக சிறியதாகும். மிகவும் சக்தி வாய்ந்த நுண்பொருள் நோக்கினாலும் அவனை காண முடியாது. எனவே அவன் பார்வைக்கு புலப்படாதவன் என்று அழைக்கப்பட்டுள்ளான். ஆத்மாவின் இருப்பை பொறுத்தவரை ஸ்ருதி எனப்படும் வேத அறிவின் வாயிலாக அன்றி பரிசோதனை மூலமாக எவராலும் நிரூபிக்க முடியாது. ஆத்மா இருப்பது அனுபவத்தால் உணரப்பட்டாலும் கூட அதனை புரிந்து கொள்வதற்கு வேறு வழி ஏதும் இல்லாததால் வேத உண்மையை நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். உயர் அதிகாரிகளை கூறியதை மற்றும் அடிப்படையாக கொண்டு நாம் பல்வேறு விஷயங்களை ஏற்றுக்கொண்டுள்ளோம். தாயின் அதிகாரத்தின் அடிப்படையில் தந்தை இருப்பதை எவராலும் மறுக்க முடியாது. தாயின் அத்தாட்சியை தவிர தந்தை யார் என்பதை தெரிந்து கொள்ள வேறு வழி ஏதும் இல்லை. அதுபோல ஆத்மாவை புரிந்து கொள்வதற்கு வேதங்களை கற்பதை தவிர வேறு வழி கிடையாது. வேறு விதமாக கூறினால் ஆத்மா மனிதனின் ஆத்மா மனிதனின் ஆராய்ச்சி அறிவிற்கு எட்டாததாகும், அக்கு உணர்வுடையதாகும். இந்த உணர்வு வேத வாக்கியே நாம் இதை ஏற்றாக வேண்டும். உடல் மாற்றமடைவதை போல ஆத்மா மாற்றமடைவது இல்லை. நித்தியமாக மாற்றமில்லாத ஆத்மா எல்லையற்ற பரமாத்மாவுடன் ஒப்பிடுகையில் என்றுமே அணுவாக திகழ்கின்றான். பரமாத்மா எல்லையற்றவன், ஜீவாத்மா எல்லைக்கு உட்பட்டவன், மிக சிறியவன். எனவே மிக சிறிய மாற்றமில்லாத ஜீவாத்மா எல்லையற்ற ஆத்மாவுடன், பரம புருஷ பகவானுடன் ஒருபோதும் சமமாகிவிட முடியாது. ஆத்மாவை பற்றிய கருத்துக்களை ஆணித்தரமாக உறுதிப்படுத்துவதற்காக இக்கொள்கை வேதங்களில் வெவ்வேறு விதத்தில் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டுள்ளது. ஒரு விஷயத்தை தவறின்றி தெளிவாக புரிந்து கொள்வதற்காக அதனை மீண்டும் மீண்டும் உரைப்பது அவசியமாகிறது. ஹரிபோல். என்ன படிச்சீங்க பிரபுஜி? இதேதான் மீனிங் எல்லாம் சேமா தான் இருக்கும் முன்னாடி படிச்சதுக்கும். இருந்தாலும் நீங்க படிச்சது நீங்க உங்களோட வாயால நீங்க சொல்லுங்க.
ஆத்மா பௌதிக கணிதப்படி சிறியது அப்படின்னு சொல்றாங்க. நுண்பொருள் நோக்கினாலும் அதனை காண முடியாது. அவன் பாதைக்கு புலப்படாதவன் என்று அழைக்கிறார். ஆத்மா இருப்பை பொறுத்தவரை சுருதி எனப்படும் வேதியின் வாயிலாக அன்றி பரிசோதனை செய்து பார்க்க முடியாது. அனுபவத்தால் மட்டும் உணர முடியும். அதனை புரிந்து கொள்வது வேறு வழி எதுவும் கிடையாது. இந்த உண்மையை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். உயர் அதிகாரிகள் கூறியதை மட்டுமே அடிப்படையாக கொண்டு நாம் பல்வேறு விஷயங்களை ஏற்று புரிந்து கொண்டாலும் மாற்ற முடியாது. தாய் இருப்பது அப்பா அம்மா சொன்னாதான் நமக்கு தெரியுது, இல்லைன்னா நம்ம புரிந்து கொள்ள முடியாது. வேதங்களை கற்பதை தவிர வேறு வழி கிடையாது. வேறு விதமா போயின்னா ஆத்மா மனிதன் ஆராய்ச்சி அளவுக்கு விட்டாதாகும். உணர்வுடையது அது. இந்த உணர்வு வேத வாக்கியை நாம் ஏற்றாக வேண்டும். வேதத்தில் உள்ளபடி ஏற்றுக்கொள்ள வேண்டும். உடல் மாற்றமடைவதோடு ஆத்மா மாற்றமடையாது. நிச்சயமா மாற்றமில்லாத ஆத்மா எல்லையற்ற பரமாத்மாவில் என்றுமே அணுவாக தெரிகின்றான். பரமாத்மா எல்லையற்றவர். ஜீவாத்மா எல்லைக்கு உட்பட்டவர். மிக சிறியது ஜீவாத்மா, பரமாத்மா பெரியவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். மாற்றமில்லாத ஜீவாத்மா எல்லையற்ற ஆத்மாவுடன் ஒருபோதும் சமமாகி விட முடியாது. நம்ம பகவானோட ஆக முடியாது. மீண்டும் மீண்டும் பெறப்பட்டுள்ளது. ஒரு விஷயத்தை தவறின்றி தெளிவாக போல அதனை மீண்டும் மீண்டும் உரைப்பது அவசியமாகிறது. படிச்சுக்கலாமா? லாஸ்ட் யார் படிக்கிறவங்க? அட்மின்ஸா இருக்கிறவங்க படிக்கணும். பவானி மாதாஜி, அப்புறம் எங்க மதனா மாதாஜி இருக்காங்களா? மதனா மாதாஜி, ஜெயஸ்ரீ, இவங்க ஸ்ரீதேவி மாதாஜி, நீங்களும் ஸ்டூடெண்ட் தான். யூ கேன் ஆல்சோ ரீட். ஃப்ரீயா இருந்தீங்கன்னா, எல்லாருமே அப்படிதான் சொல்றேன். யாரெல்லாம் ஃப்ரீயா? இப்போ பிரபுஜி அன்னைக்கே சொல்லிட்டார். அங்க யுஎஸ் பிரபுஜி கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி அங்க மார்னிங் அவர் கொஞ்சம் மாதாஜி ட்ரை பண்றேன். மாதாஜி ஃப்ரீயா இருக்கேடா ஸ்கூல்ல கொண்டு விட்டுன்னு சொல்லுவேளே. இல்ல இருக்கு, நான் ட்ரை பண்றேன். இல்ல டோன்ட் ட்ரபிள் யுவர்செல்ஃப். கம்ஃபர்ட்டபிளா யாரோ பேசுறாங்க. ஹரே கிருஷ்ணா. இல்லாட்டி நிறுத்திடலாம், நோ ப்ராப்ளம். எல்லாரும் பிஸியா இருந்தீங்கன்னாக்கா நானும் பிஸி தான். எனக்கு இதுக்கப்புறம் நிறைய வேலை இருக்கு, அடுத்த கிளாஸே இருக்கு எனக்கு. ஓகே, அப்ப நம்ம 26ஓட நிறுத்துறோம். 25 வரைக்கும் படிச்சிருக்கோம். நாளைக்கு தான் இருக்கு, நாளைக்கு படிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. யவாஞ்ச கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய், பக்த விருந்த கி ஜெய், பிரபுபாத் जय, हरिदास ठाकुर की जय, महामंत्र की जय, चैतन्य महाप्रभु की जय, भगवद गीता श्रीमद् भागवत ग्रंथों की जय, श्री राधा गोविंद की जय, श्री राम दत्ता की जय, प्रेमानंदे हरि हरि बोल। थैंक यू माताजी, हरे कृष्णा। हरे कृष्ण माताजी।